வாட்ஸ்அப் ஆப்ல பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாமே வரும். ஆனா நோட்டிபிகேஷனோட சவுண்டே பாத்தீங்கன்னா கேட்காது. இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் நீங்க உங்களோட வாட்ஸ்அப் ஆப்ல ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதை எப்படி சால்வ் பண்றது அப்படிங்கறதான் டீடைலா இந்த வீடியோல பார்க்க போறோம். பாக்குறதுக்கு முன்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செட் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். வாட்ஸ்அப் ஆப் ஓபன் பண்ணிடுங்க. சைட்ல இருக்கக்கூடிய 3 டாட் பட்டனை கிளிக் பண்ணதுமே செட்டிங்ஸ் ஆப்ஷன் இருக்கும். செட்டிங்ஸை கிளிக் பண்ணதுமே நோட்டிபிகேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் டோன் ஆனில் இருக்கா அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். அதில் ஏதாச்சும் ஒரு நோட்டிஃபிகேஷன் டோன் செலக்ட் ஆயிருக்கான்னு பார்க்கணும். நன் அப்படின்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டே கேட்காது. அதனால் பார்த்தீங்கன்னா இதில் நோட்டிஃபிகேஷன் சவுண்டில் இருக்குது அப்படின்றத பாருங்கள். அப்படி நன்னில் இருந்துச்சு அப்படின்னா சவுண்டு கேட்காது. அதனால் நீங்கள் ஏதாச்சும் ஒரு நோட்டிஃபிகேஷன் சவுண்ட் பார்த்தீங்கன்னா செட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பர்டிகுலர் சேட் ஒரு பர்டிகுலர் குரூப்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் வரப்போ நோட்டிஃபிகேஷன் வராமல் இருக்கும், சவுண்ட் வராமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியாமல் நீங்கள் அந்த நோட்டிஃபிகேஷனை பார்த்தீங்கன்னா மியூட்டில் போட்டிருப்பீங்க. அப்படி மியூட்டில் போட்டிருக்கப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோ இல்லை நோட்டிஃபிகேஷன் சவுண்டோ எதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோ ஆகாது. ஸோ அதனால் மியூட்டில் இருக்குதா அப்படின்றத பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஜஸ்ட்டு நீங்கள் எந்த இதுலேருந்து உங்களுக்கு மெசேஜஸ் வரப்போ சவுண்ட் வரலையோ அந்த சேட்டார் அந்த குரூப்பில் போயிட்டு பாருங்கள். அதில் நோட்டிஃபிகேஷன் தெரியாமல் மியூட்டில் இருந்துச்சுன்னா அதை ஆல்வேஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் ஆப்பை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணதுமே ஆப் இன்ஃபோ அப்படி இல்லைனா ஒரு ஐ பட்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதுமே இதில் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் எல்லா ஆப்ஷனுமே ஆனில் இருக்குதா அப்படின்றத பாருங்கள். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதோ பிளேயிங் சவுண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆனில் இருக்குதா அப்படின்றத பாருங்கள். ஏன் அப்படின்னா இந்த ஒரு ஆப்ஷன் ஆனில் இருந்தால் தான் நோட்டிஃபிகேஷன் வரப்போ உங்களுக்கு சவுண்ட் வரும். அதனால் அதெல்லாம் ஆனில் இருக்கா, எல்லா ஆப்ஷனும் ஆனில் இருக்கா அப்படின்றத கம்ப்ளீட்டாக செக் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் ஆஃபில் இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா வாட்ஸ்அப் ஆப் ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணிட்டு செட்டிங்ஸ் போயிடுங்க. செட்டிங்ஸ் போனதுமே பார்த்தீங்கன்னா கீழே நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணதுமே சைடில் 3 டாட் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு ரீசெட் நோட்டிஃபிகேஷன் செட்டிங்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு ரீசெட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சவுண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக கேட்கும். இப்போது இந்த வீடியோவில் சொன்ன இந்த மெத்தட்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலியமாக வாட்ஸ்அப்பில் இந்த நோட்டிஃபிகேஷன் சவுண்ட் கேட்காம இருக்கக்கூடிய ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சால்வ் ஆயிடும். வாட்ஸ்அப் ஆப்ல நோட்டிபிகேஷன் சவுண்ட் கேட்காம இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை எப்படி ஃபிக்ஸ் பண்ணி சவுண்ட் கேட்க வைக்கிறது அப்படிங்கறத டீடைலா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. எதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. எல்லாருக்குமே ரிப்ளை பண்றேன்.